ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நாட்டுக்கோழி குழம்பு தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சின்ன வெங்காயம் நல்லா சாப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 3 தக்காளி வந்து நல்லா சாப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். புதினா கொத்தமல்லி சாப் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சள் தூள், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், பட்டை, கிராம்பு, லவங்கம், ஏலக்காய், ஸ்டார், அப்புறம் தேங்காய் நல்லா கசகசா போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். தேவையான அளவு தண்ணி, எண்ணெய். இப்போ இதுக்கு ஒரு மசாலா வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாம். மல்லி, மிளகாய், மிளகு, சோம்பு, சீரகம். ஸோ இது எல்லாத்தையும் நல்லா வறுத்து நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அதுக்கப்புறம் நாட்டுக்கோழியை நல்லா மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம பேன் எடுத்து வச்சுருக்கோம். இதில் நம்ம வதக்கிறதுக்காக எடுத்து வச்சுருந்து எல்லா பொருட்களையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ மிதமான சூட்டில் நல்லா வந்து வதக்கிக்கோங்க, கருகிடக்கூடாதுங்க, பார்த்துக்கோங்க. ஸோ இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதை நல்லா ஆற வச்சுருங்க. ஸோ ஆற வச்சுட்டு நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு தண்ணி ஊற்றாமல் நல்லா பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். அதில் நாட்டுக்கோழியை நல்லா மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது இந்த சிக்கன் கூட என்ன ஆட் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வெங்காயம் நல்லா சாப் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதில் ஒரு கைப்பிடி அளவு நம்ம எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே சிறிதளவு தக்காளியும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது ரெண்டு வேக வைக்கக்குள்ளே ஆட் பண்ணக்குள்ளே நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்குங்க. இப்போ வந்து ஒரு பச்சை மிளகாவை நல்லா கீரி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. புதினாவும் கொத்தமல்லியும் நல்லா சாப் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ மஞ்சத்தூள் ஆல்ரெடி போட்டு சிக்கன் வாஷ் பண்ணியிருக்கோம், இருந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்புறமா பட்டை, கிராம்பு, லவங்கம்லாம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் நம்ம இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் அதிகமாகவே ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நாட்டுக்கோழி குழம்புக்கு இது தாங்க நல்ல ஒரு ஃப்ளேவரையும் டேஸ்ட்டையும் தரும். ஸோ இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஸோ இந்த தண்ணியை தான் நம்ம இந்த குழம்புக்கு யூஸ் பண்ணுவோங்க. ஸோ அவ்வளோதாங்க, நல்லா வேக வச்சு நம்ம இறக்கிட வேண்டியதுதான். இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நமக்கு நாட்டுக்கோழி ரெடி ஆகிடுச்சுன்னா, நான் ஒரு 5 விசில் வச்சு இறக்கினாங்க, சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. ஸோ இப்போ வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு மண்சட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஸோ இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சுங்க. இதில் வந்து நம்ம பட்டை, கிராம்பு, லவங்கம், பிரிஞ்சி இலை இது எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே கொஞ்சம் சோம்பும் சீரகமும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதை நீங்கள் அரைக்க வேண்டாம், சும்மா முழுசாகவே நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பட்டை, கிராம்பு, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை, சோம்பு, சீரகம் இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா சின்ன வெங்காயம், தக்காளி, புதினா கொத்தமல்லி இது எல்லாத்தையும் ஒரே இதில் நீங்கள் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுறதுனால நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்குங்க. ஸோ அடுத்தது வேக வச்சு வச்சுருக்க நாட்டுக்கோழியையும் நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மசாலாவை இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் மசாலா அரைச்சி ஆட் பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாகவும் மணமாகவும் இருக்குங்க. இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம ஒரு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள் நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ நாட்டுக்கோழி குழம்புக்கு ஒரு சீக்கிரமான ஒரு பொருள் வந்து நம்ம ஆட் பண்ணணுங்க. அது ஒன்றும் இல்லைங்க, புளி கரைசல் தான். ஸோ ஃபைனல் ஸ்டேஜில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, கொஞ்சமாக புளியை தண்ணியில் கரைச்சிட்டு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஒரு 2 நிமிஷம் அளவு கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் இறக்கிடுங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுங்க. பாருங்கள் சுட சுட நாட்டுக்கோழி குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஓகே, பாய்.